பிரைஸ்லான் வெறுமையான நாளிலே நாம் ஒரு பாடலை பாடி நம்முடைய தேவனாய கர்த்தரை நாம் உயர்த்தி ஆராதிப்போம். மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே என்று சொல்லி ஒரு பாடலை பாடி ஆறுதலே வாரும் ஐயா.
ஆசரிப்பு கூடாரத்தின் மீது இறங்கின ஆண்டவர் இன்றைக்கு இந்த அருமையான நேரத்தில் அவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய நடுவிலே சீடர்களின் மத்தியிலே மேல் வீட்டு அறையிலே இறங்கின பெந்தெகோஸ்தே நாளிலே இறங்கின அதே ஆவியானவர் இன்றைக்கு நம் மீது இறங்கி கொண்டிருக்கிறார். நம்ம நடுவிலே அவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். அவரை துதிப்போம். ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா துதிக்கிறோம் துதிக்கிறோம். ஒன்றாக கூடி துதிக்கிறோம். நாங்கள் எல்லாம் துதிக்கிறோம் துதிக்கிறோம். ஒன்றாக கூடி துதிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் மத்தியில் நீர் பிரசன்னமாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்தும். மீதியான வேளையுடைய கரங்களில் கத்திரங்களோடு பேசி சீனாய் மலையில் மோசேக்கு தரிசனமாக இந்த மோசேயோடு கூட பேசினாங்க. இன்றைக்கு எங்களோடு கூட பேசி நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமென். அல்லேலூயா அல்லேலூயா. அன்றைக்கு சீனாய் மலையிலே தரிசனமாகி மோசேயோடு கூட பேசின ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகிறவராயிருக்கிறார். அவருடைய சத்தத்தை கேட்கிறோம். யாத்திராகம புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, விடியற் காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில் என்றார். அல்லேலூயா. மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும்படிக்காக ரட்சிக்கும்படிக்காக அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய உபத்திரவத்தை பார்த்து அவருடைய கூப்பிடுதலை கேட்டு ஆண்டவர் மோசேயை அழைத்தார். அந்த மோசேயை ஆண்டவர் அழைத்து விடியற் காலமே ஆயத்தமாகி என்னுடைய சமூகத்திலே வந்து நில் என்று சொன்னார். அருமையானவர்களே, இன்றைக்கு இந்த உலகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு கூட்ட மக்கள் மிக பரபரப்பாக விடியற் காலமே ஆயத்தமாகி தங்களுடைய சொந்த அலுவல்களுக்காக அவர்கள் ஆயத்தமாகி ஓடுகிறதை செயல்படுகிறதை நான் பார்க்கிறேன். ஆனால் இன்றைக்கு தேவ பிள்ளைகளாயிருக்கிற ஒன்றான மெய்தெய்வமாயிருக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறதான ஜனமாயிருக்கிற நாம் இன்றைக்கு விடியற் காலமே ஆயத்தமாகி தேவ சமூகத்தில் வந்து இருக்கிற ஒரு அனுபவத்தை கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இருக்கிற இந்த சமுதாயத்தில் பல மெத்தன போக்கோடு கூட வாழ்கிறதை நாம் பார்க்கிறோம். பலவிதமான விளைவினங்களுக்கு மத்தியிலே சாக்குப்போக்கான சூழ்நிலைகளை சொல்லி விடியற் காலமே ஆயத்தமாகிற நிலை இன்றைக்கு சபை தவற விட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் அன்றைக்கு மோசேயிட்ட ஆண்டவர் பேசுகிறார், விடியற் காலத்தில் ஆயத்தமாகி சமூகத்திலே வந்து நின்று. இன்றைக்கு அருமையானவர்களே, நீங்களும் நானும் ஒரு தீர்மானம் எடுப்போம்.
விடியற் காலமே ஆயத்தமாகி தேவ சமூகத்தில் வந்து நிற்பதற்கு இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானம் எடுக்கிறோம். ஏன் என்று சொன்னால், விடியற் காலமே ஆயத்தமாகி தேவ சமூகத்தில் வந்து நிற்கின்ற பொழுது, இங்கே யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் அதில் கீழே 5ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார். ஆக இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்டதான மோசே, அவன் புறப்பட்டு போவதற்கு முன்பதாக பலவிதமான பயத்தினாலும் குழப்பத்தினாலும் தடுமாற்றத்தினாலும் காணப்பட்ட அவனுக்கு கர்த்தர் அங்கு தரிசனமாகி அவருடைய நாமத்தை கூறுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கும் நாம் விடியற் காலமே ஆயத்தமாகி அவருடைய சமூகத்தில் வந்து நிற்கிற பொழுது, மேகத்தின் வழியாக இறங்கின அந்த ஆண்டவர், மோசேயினுடைய அருகே வந்து நின்ற ஆண்டவர், இன்றைக்கு உங்களோடும் என்னோடு கூட அருகில வந்து நின்று அவருடைய நாமம் இன்னதென்பதை கூறுகிற ஒரு நல்ல தேவனாயிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நம்முடைய அருகில வந்து நிற்கிற ஒரே ஒரு தேவன் இயேசு. ஆக அந்த தேவனை சந்திக்க, அந்த தேவனை முகமுகமாய் தரிசிக்க விடியற் காலமே ஆயத்தமாகி அவருடைய சமூகத்தில் வந்து நிற்கிற ஒரு அனுபவத்தை, ஒரு பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்வது, அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த நாளில் நாம் ஆயத்தமாக தீர்மானிப்போம். அல்லேலூயா. அடுத்ததாக நீங்கள் சங்கீதங்களின் புஸ்தகத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது, சங்கீதங்களின் புஸ்தகத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது சங்கீதம் 5:3 அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கலாம். சங்கீதத்தில் 5ஆம் சங்கீதத்தில் 3ஆம் வசனத்தில் தாவீது இவனமாய் சொல்லுகிறார், சொல்றார், கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்போம். தாவீது சொல்கிறார், எதற்காக காலையிலே விடியற் காலமே ஆயத்தமாகி தேவ சமூகத்தில் வந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய சத்தத்தை கேட்கிற ஒரு தேவன் நம்முடைய தேவன். அவர் காலமே அவருடைய சமூகத்தில் வந்து நிற்கும் பொழுது நாம் அவரை துதிக்கிற துதியின் சத்தத்தை கேட்கிறவராக, அவரை நோக்கி நாம் ஜெபிக்கிறதான அந்த ஜெபத்தின் சத்தத்தை கேட்கிறவராக இருக்கிறார். ஆகவே விடியற் காலமே ஆயத்தமாகி தேவ சமூகத்தில் வந்து நின்றார். அவர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவர் என்பதை தாவீது உணர்ந்து இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே தான் தாவீது சொல்கிறார், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருக்கிறார். ஆக என்ன பேச போகிறார், என்ன மாறுத்திரம் கொடுக்க போகிறார், என்ன பதில் கிடைக்க போகிறது, நம்முடைய ஜெபத்துக்கான பதில் என்ன என்பதை அறிந்து கொள்வதற்காக ஆயத்தமாகி காத்திருக்கிறதை பார்க்கிறோம். ஆக இன்றைக்கு ஆண்டுடைய சத்தத்தை கேட்க ஆசைப்படுகிறவர்களாக நீங்கள் இருக்கிறீர்களா? காலமே ஆயத்தமாகி அவருடைய சமூகத்தில் வந்துள்ளது. நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். அவருடைய உங்களுடைய ஜெபத்தின் சத்தத்தை கேட்பார். இதுவரைக்கும் நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், துதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவைகள் எல்லாம் தேவன் கேட்கிறாரா என்பத பலவிதமான சந்தேகத்தில் இருக்கலாம், அதை அறிய முடியாத நிலையில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆயத்தமாகி காலையில் வந்து அவருடைய சமூகத்தில் நிற்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய சத்தத்தை அவர் கேட்டுகிறதான தேவனாக இருக்கிறார். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வாசிக்கும் பொழுது சங்கீதம் 90:14 வாசிக்கும் பொழுது, சங்கீதம் 90:14 வசனத்தில் அங்கு வாசிக்கும் பொழுது சொல்லப்படுகிறது, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். அல்லேலூயா. அருமையானவர்களே, இன்றைக்கு இந்த உலக வாழ்க்கை என்பது நமக்கு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை, திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை. நமக்கு ஆண்டவர் அனுதினமும் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார், நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குகிறார். நமக்கான வேலைகள், நமக்கான பாதுகாப்பு, நமக்கான சுகம், இப்படி எல்லாவற்றையும் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டே இருந்தாலும், அதை நாம் அனுபவித்து கொண்டே இருந்தாலும், நாம் திருப்தி இல்லாதவர்களாக தான் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆக திருப்தி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு எந்த ஒரு சம்பவம் திருப்தியை கொண்டு வரும் என்று சொன்னால், காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாகும். ஆக இங்க விடியற் காலமே ஆயத்தமாகி தேவ சமூகத்தில் வந்து நிற்கும் பொழுது அவருடைய கிருபையினால கர்த்தர் நம்மை நிரப்புகிறவராயிருக்கிறார். அந்த கிருபை நமக்கு ஒரு பெரிய திருப்தியை கொண்டு வரும். எவ்வளவு சம்பாதித்தால், எவ்வளவு கிடைச்சால் நமக்கு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கிறது. ஆனால் அந்த கிருபை காலை வேளையில் நமக்கு கிடைச்சதுன்னு சொன்னால் அது மகாபெரிய திருப்தியை நமக்கு கொடுக்கக்கூடியதாக. ஆக இன்றைக்கு திருப்தி இல்லாத நிலையில் ஒருவேளை நாம் இருக்கிறோமா? விடியற் காலமே ஆயத்தமாக தேவ சமூகத்தில் வந்து நிற்க நாம் ஆயத்தப்படுவோம். அவர் நம்மோடு பேசுகிறவராக, அவருடைய சத்தத்தை கேட்கிறவராக, அவர் நம்மை கிருபையினால திருப்தியாக்குறவராகவும் இருக்கிறார். என்னாகும் புஸ்தகத்தில் நீங்கள் 6ஆம் அதிகாரத்தில் 25, 26 வசனங்களை வாசிக்கணும். என்னாகும் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் 25ஆம் வசனத்தை 26ஆம் வசனத்தையும் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுவது, கர்த்தர் தம்முடைய முகத்தை உண்மையில் பிரகாசிக்க பண்ணி உண்மையில் கிருபையாயிருக்க கடவுள். இப்போ அந்த விடியற் காலமே ஆயத்தமாகி நிற்கும் பொழுது அவர் என்ன செய்கிறாராம்? அவருடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணுகிறார். அவருடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பிரகாசமே இல்லாத ஒரு நிலையில், முகமெல்லாம் கருவடைஞ்சு கண்களெல்லாம் குழிவிழுந்த நிலையில் ஒரு பிரகாசத்தை இழந்து காணப்படுகிறோமா? ஆனால் விடியற் காலமே ஆயத்தமாகி தேவ சமூகத்தில் வந்து நிற்கிற நமக்கு ஆண்டவர் அவருடைய முகத்தை நம்மீது பிரகாசிக்க பண்ணுகிறார். ஏன்னா மோசே அப்படி தேவ சமூகத்தில் வந்து நின்ன பொழுது அவர் அந்த மோசேயை கடந்து போகிற பொழுது அவருடைய முகத்தில் ஒரு பெரிய பிரகாசத்தை தேவன் கட்டளையிட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல இன்றைக்கும் கர்த்தராகிய தேவன் தாமே நம்ம மேல் அவருடைய முகத்தை பிரகாச பண்ணி உண்மையில் கிருபையாயிருக்க கடவர். 26ஆம் வசனம், கர்த்தர் தம்முடைய முகத்தை உண்மையில் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிடுவாராக என்று சொல்லி. ஆக அவருடைய பிரசன்னம் நம்ம மேல வருவதோடு மாத்திரமல்ல, நமக்கு சமாதானத்தையும் கட்டளையிடுகிறதான தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே சமாதானத்தை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்றார், உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை தருகிறேன் சொல்லி. ஆக தேவ சமூகத்தில் நாம் வந்து நிற்கிற பொழுது, விடியற் காலமே ஆயத்தமாகி வந்து நிற்கிற பொழுது அவர் நமக்கு கொடுக்கிற சமாதானம் அந்த நாள் முழுக்க, அல்லது அந்த நாள் தொடங்கின்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு ஆண்டவர் என்றைக்கு நாம் விடியற் காலமே ஆயத்தமாகி தேவ சமூகத்தில் வந்து நிற்க ஆரம்பிக்கிறோமோ அந்த நாள் தொடங்கி நமக்குள்ளாக, நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக ஒரு பெரிய பெரிய சமாதானத்தை தேவன் கட்டளையிடுகிறார். ஆக பிரியமானவர்களே, நாம் விடியற் காலையிலே ஆயத்தமாகி தேவ சமூகத்தில் வருகிற ஒரு பழக்கத்தை நாம் கொள்வோம். குடும்பமாக, சபையாக, பிள்ளைகளாக சேர்த்து விடியற் காலமே ஆயத்தமாகி தேவ சமூகத்தில் வந்து நிற்பது அது எவ்வளவு நல்லது என்பதை இந்த வசனத்தின் மூலமாய் புரிந்து கொள்வோம். அல்லேலூயா. நீங்கள் யாத்திராகம புத்தகத்தில் மேலே நீங்கள் வாசிக்கும் பொழுது 34 யாத்திராகம 34 நீங்கள் தொடர்ந்து வாசிக்கும் பொழுது அங்கே 10ஆம் வசனம் சொல்லப்படுகிறது. அப்படி அந்த விடியற் காலமே ஆயத்தமாகி தேவ சமூகத்தில் வந்து நின்று அந்த மோசேக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறார் மாறுத்தரமாக. அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். எப்பொழுது விடியற் காலமே தேவ சமூகத்துக்கு போகிறோமோ அப்பொழுது கர்த்தர் நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிற ஒரு தேவன். ஆக உடன்படிக்கை பண்ணுகிறார். உடன்படிக்கை பண்ணுகிறேன். அந்த உடன்படிக்கை என்னவென்றால், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். அல்லேலூயா. எப்படிப்பட்ட உடன்படிக்கை? பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். ஆண்டவர் செய்கிற அதிசயங்கள் ஒருவரும் பார்க்கக்கூடாத ஒரு நிலையில் எல்லாரும் பார்க்கும் விதமாக, எல்லாரும் பார்க்கும் விதமாக ஒரு அதிசயங்களை எல்லா ஜனங்களுக்கு முன்பாக செய்யும். அதோடு நிறுத்தி விடாதீர்கள். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். அருமையானவர்கள்,
இன்றைக்கு கர்த்தர் உனக்கு என்ன செய்தார் என்று சொல்லி ஒரு கூட்டம் உங்களை பார்த்து கேட்கிறதே. ஞாயிற்றுக்கிழமையான நேரமே ஆயத்தமாகி குடும்பமா சபைக்கு போகிறீங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்தார், கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்தார் என்று கேட்கிற ஜனங்களுக்கு பதிலாக ஆண்டவர் சொல்றார், நோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்தியை காண்பார். ஆக இதுவரைக்கும் இந்த ஜனங்க கேட்கிற கேள்விக்கு நாம் பதில் சொல்ல முடியாமல் திக்குமுக்காடி கொண்டிருக்கிறோம். ஆனால் விடியற் காலமே ஆயத்தமாகி தேவ சமூகத்தில் வந்து நிற்கிற பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு பதில் சொல்லுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்களை செய்கிறவராக இருக்கிறார். அதோடு நிறுத்தி விடாதது. ஆண்டு சொல்றார், உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் என்று சொல்கிறார். ஆக ஆண்டவர் நம்மோடு கூடவே இருப்பார். அவர் நம்மை விட்டு விலகாததே, நம்மோடு கூட இருந்து அவர் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். பயங்கரம் என்று சொன்னால் பயப்படுகிற அளவுக்கல்ல, அது இந்த பயங்கரம் என்பது பயப்படுகிற அளவுக்கல்ல, அது ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே இந்த வார்த்தையை கேட்கிற கவனிக்கிற நீங்களும் நானும் தேவ சமூகத்தில் விடியற் காலமே ஆயத்தமாகி வந்து நிற்க கற்றுக்கொள்வோம். தேவன் நம்மோடு கூட இருந்து அவர் பயங்கரமான காரியங்களை செய்து அவருடைய செய்தியை ஜனங்கள் எல்லாரும் காண்கிற அளவுக்கு அவர் உயர்த்துகிறவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் பேசுங்க. இந்த வார்த்தை கடந்து போகிற இடங்கள் எல்லாவற்றிலும், இந்த வார்த்தையை கவனிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும், இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீர் செய்கிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கட்டும் என்று சொல்லி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவருடைய நாமத்திலே நாங்கள் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.